ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய டே ஹாட் வாட்டரோடு தான் ஸ்டார்ட் ஆகும். எனக்கு டீ காஃபி அது குடிக்கிற பழக்கம் கிடையாது. என்னோடய பால்கனியில் என்னோடய டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணுறது தான் என்னோடய மீ டைம். மார்னிங் எழுந்தோடனே இங்கே ஒரு 10 மினிட்ஸ் உட்காந்தா தான் எனக்கு ஒரு டேவே நல்லா ஸ்டார்ட் ஆகும். மார்னிங்கில் வந்து இந்த ரோஜா செடியில் பூ பூக்கு தான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். எனக்கு இப்போ தான் திடீர்னு 2 பூ பூத்துருக்கு. பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. திடீர்னு உங்கள் செடியில் பூக்காது அப்படின்னு நினச்ச செடிகளில் பூ பூத்துச்சுன்னா உங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும், அதை கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப அழகாக அந்த டே ஸ்டார்ட் ஆகுது. எனக்கு நேச்சரோடு ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த டேவே ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். இன்றைக்கி ஃபுல்லும் பாசிட்டிவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்கள் எல்லாேருக்கும் பாசிட்டிவாக இருக்கணும். க்ரீனிஷ் எப்போவுமே ஒரு பிளான்ட்டாவது வீட்டில் வச்சுக்கோங்க. க்ரீனிஷாக இருக்கிறத நம்ம பார்த்தாலே நமக்கு என்ன ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் அது அப்படியே ரிலீஃப் ஆகிடும். ஸோ எனக்கு க்ரீன் கலர் ரொம்ப பிடிக்கும். வீடு ஃபுல்லாக மணி பிளான்ட் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியாக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மார்னிங் எழுந்தோடனே க்ரீனிஷை பார்க்குறதுக்கு. ஹாப்பி மார்னிங்.